வந்து ரொம்ப நாளுக்கு பிறகு ரொம்ப அருமையாக நடிச்சிருக்காங்க, ரொம்ப நல்லாவும் இருக்காங்க. டைரக்டர் வந்து சூப்பராக பண்ணியிருக்காரு. உண்மையிலேயே இது ஒரு மெசேஜ், இது ஒரு படம் அழகாக ஒரு த்ரில்லிங்காக இருக்குது. அதாவது ஒரு பேய் படம்னா ரொம்ப அந்த மேக்கப்பு பேய் மேக்கப்பு அப்படி இப்படி இல்லாமல் ஒரு டீசெண்டாக ஒரு இங்கிலீஷ் மூவி பார்த்தா மாதிரி இருக்குது. டைரக்டருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். சூப்பராக இருந்தது. உண்மையுமே எல்லாரும் பார்க்கக்கூடிய படம் இது. நல்லா செம்மையாக இருந்தது. தயவுசெய்து எல்லாம் ஃபேமிலியோடு வந்து பாருங்கள். சூப்பராக இருக்குது. படம் போகிறதே தெரியல, கதை போகிறதே தெரியல, அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. இது பேய் மூவினே சொல்ல முடியாது, அவ்வளோ ஒரு செம்மையாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. தேங்க்யூ. எல்லாருமே ஃபேமிலியோடு செம்ம. அவங்க ரொம்ப நாள் கழித்து இப்போ வந்து பேய் படம் பண்ணியிருக்காங்க. ஆனால் பேய் படம் பார்த்த மாதிரியே இல்லை. ஆனால் போகிற ஒரு 2 ஹவர் படம்னா கூட போகிறதே தெரியல, அவ்வளோ சூப்பராக இருந்தது. செம்மையாக எல்லாருமே ஃபேமிலியோடு வந்து பாருங்கள். செம்மையாக இருக்குது படம். நல்லா த்ரில்லிங்காக போயிட்டு இருக்குங்க. செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது, பார்க்கலாம். மியூசிக்லாம் செம்மையாக இருக்குது, மெலோடிஸாக சூப்பராக போகுது, பார்க்கலாம். பண்ணியிருக்காங்க சோனியா மேடம். ஆக்ஷன் நல்லா பண்ணியிருக்காங்க. கிராண்ட்மா நல்லா பண்ணியிருக்காங்க. ஆக்ஷன் நல்லா பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஹாஃப் நல்லா சூப்பராக வந்திருக்கு. மேடமுக்கு ஒரு நல்ல ஒரு கம்பேக் நல்லா பண்ணியிருக்காங்க. பார்த்துக்கோ. தேங்க்ஸ். நல்லா இருக்குது சார். ஸ்டண்ட்டு நல்லா இருக்குது. ஃபேமிலியோடு பார்க்கலாம், எல்லோரும் நல்லா இருக்குது. படம் சூப்பர் நல்லா இருக்குது. சோனியா ரொம்ப நாள் கழித்து ஒரு நல்ல படம் பண்ணியிருக்காங்க. சின்ன பொண்ணு நல்லா பண்ணியிருக்கு. நல்லா இருக்குது கண்டென்ட். போய் பாருங்கள் எல்லா ஃபேமிலியோட. நல்லா இருந்துச்சு, த்ரில்லிங்காக இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு எல்லாம். படம் நல்லா இருக்குது, பார்க்கலாம். அந்த சின்ன பொண்ணோட ஆக்டிங் நல்லா இருக்குது. ரொம்ப நாள் கழித்து சோனியா அகர்வால் கொஞ்சம் வெரைட்டியாக பண்ணியிருக்காங்க. குட். ஓகே. அந்த குழந்தை நல்லா பண்ணியிருக்காங்க. அப்புறம் அந்த லாயர் கேரக்டர் நல்லா பண்ணியிருக்காங்க. பயந்தாதான் எதுவே நம்மளை அட்டாக் பண்ணோம், ஸோ பயப்படாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. படத்தில் இல்லாத ஒரு புது மெசேஜை சொல்கிறாங்க இந்த படத்தில். என்னென்னு கேட்டிங்கனாக்கா, ஆவி வந்து அடிக்கும் கொல்லும் பழி வாங்குன்றதெல்லாம் இல்லை. பழி வாங்கணும்னு நினச்சாலும் மனுஷனை வச்சு தான் பழி வாங்கணும். ஏன்னா ஆவின்றது ஜஸ்ட் வின், காற்றால் என்ன முடியுமோ அது தான் முடியுமே தவிர அதுக்கு மேலே ஒன்றும் முடியாது. மனுஷ சக்தி தான் பெரிய சக்தி, ஆவிக்கு அந்த அளவுக்கு சக்தி. ஃபேமிலியோடு வந்து பார்க்க வேண்டிய படம் தாங்க. இந்த மூவி எல்லாருமே வந்து பார்க்கணும், ஃபேமிலியோடு வந்து பார்க்கணும். இது வந்து ஹாரர் மூவி அந்த மாதிரி பார்க்கக்கூடாது. ஜஸ்ட் வந்து பார்த்துட்டு தான் ரிவ்யூ சொல்லணும். ஆனால் நான் கூட இந்த மூவியில் ஒரு பார்ட்டாக ஒர்க் பண்ணிருக்கு ஆஸ் அ செகண்ட் வில்லன். அதில் நெகட்டிவ் ரோல் கூட பண்ணியிருக்கேன். ஸோ நான் நடித்த மூவி முதல் தடவை நானாக வந்து தியேட்டரில் வந்து பார்க்குறேன். இட்ஸ் அ ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். எனக்கு கிடைச்ச முதல் ஆப்பர்ச்சுனிட்டி, எனக்கு கிட்டிய முதல் எக்ஸ்பீரியன்ஸ் இதுதான். தேங்க்யூ.